அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் உலகின் கண் நாம் காணும் காட்சி எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: உலகின் கண் நாம் காணும் காட்சி. இந்த உலகை சத்தியம் என காண்பவருக்கே சுவைக்க முடியும். சுத்த அறிஞருக்கு சுவைக்க முடியாது. வெளியாய் தோன்றும் எங்கனம் உலகருடன் கூடி வாழ முடியும். இதனால் தன்னை எளிதில் யாரென அறிய முடியும். இவ்வாழ்வை சத்தியமெனக் காண்பவனினும் மூடன் வேறுளனோ? இவ்வாழ்வு மரிக்கக் கண்டும் காணாதது ஏன்? இவ்வாழ்வை இல்லை என அறிவதே அறிவாயிருக்க உண்டு என்பதென்ன? நல்லார் கெடுவதாய்க் காண்கின்றாய். நல்லார் கெடுவரோ? கண்டது என்ன? கெடுவது கெடும். ஈதறிந்தால் ஞானியாவாய். இல்லாதது இருந்தென்ன போயென்ன? அறிவன்றி அறிவு இன்றி நானில்லை. அறிவான போது அழிவு ஏது? இறந்த நானோ நான். மரண வாழ்வு வாழ்வு அல்ல என்றும், மரித்தவன் நான் அல்ல என்றும், மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ வேண்டும் என்றும் இதனால் அறிக. உலகின் கண் நாம் காணும் காட்சி. நல்லோர் செயல்பட முடியாவண்ணம் தீயோர் தடை செய்வதும், அவர்களுக்கு தொந்திரவு கொடுப்பதும், கொடிய பாவிகளாகிய இவர்களின் செயல் வெல்வதும் ஏன்? உலகர் நரகர் என்பதையும் மாபாவிகள் என்பதையும் இதனால் அறியப் பெறுகின்றோம். இவர்கள் நன்னெறிக்கு அருகர் அல்லர். அதனால் இவர்கள் நல்லாரை காண முடியாது. மற்றவர்கள் இக்கயவர்களின் செயலை அறியவோ மறுக்கவோ முடியாமையால் மாபாவிகளின் செயலுக்கு பலியாகின்றார்கள். இரு தரப்பினரும் அறிவிலிகளே. நல்லாரைச் சார இவர்களுக்கு முடிவதில்லை. இதனால் உலக மாயை பெரிய துன்பம் என அறிக. மீள முடியாது. மடையர்களுக்கு இன்பமெனக் காட்டி துன்பம் தரும் தூண்டில் மீன் என அறிக. ஞானிகளை மறைப்பதால் உலகர் கெடுவார் அல்லாது அவர் கெடார். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. அருளாளர் வரும் காலத்து மாபாவிகள் அடக்கப்படுவார்கள். அக்காலம்
இக்கயவர்களின் ஆதிக்கம் அழிவதைக் கண்டு இக்காலத்தவர் அருளாளர் அருளுரையை பின்பற்ற வேண்டும். துன்புறுபவர் சாதனையாளர் அன்றி சாத்தியர் அல்ல. எட்டும் வரைக்கும் துன்பம் எட்டிவிட்டால் பேரின்பம். நல்லோர் துன்புறுவது ஏன் என்று இதனால் அறிக. மாயை அவ்வளவு கொடியது என அறிவிக்கவே. நல்லார் துன்புறுவது அறிவொளி பெறவே என அறிமின். உண்மையைக் காண ஒட்டாது மறைக்கும் அனைவரும் கயவர்களே. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.